ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நான் ஒரு ப்ரெட் மோல்டு வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஓப்பன்டு, பட் உங்களுக்காக நான் காமிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வாங்கினேன். பிராண்ட் பார்த்திங்கன்னா NaturalMart. ஸோ நான் வாங்கினது ஃபார் த ப்ரைஸ் ஆஃப் 200க்கு வாங்கினேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அப்பப்போ இன்க்ரீஸ் ஆகாமையும் போகலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு அன்பாக்சிங் பார்ப்போம். ஸோ இந்த ப்ராடக்ட் ஒரு நான்ஸ்டிக் குக்கர், பட் அலுமினியம் மேட். நல்லா ஸ்டடியாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக பிரித்து காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட லேபிளில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் 999 போட்டிருக்காங்க. பட் அதெல்லாம் சும்மா ஜஸ்ட் 200க்கே உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பிரெட் மோல்ட் ஃப்ரம் NaturalMart. ஸோ ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டடியாக இருக்குது, நல்ல ஃபினிஷிங், குட் குவாலிட்டி. வாங்கிக்கலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 22.5 வருது. அதாவது இந்த டைமென்ஷனில் 22.5 வருது. பிரெத் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர், அரௌண்ட் 5 to 5.5 வருது. இதோட ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.